அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சுவையாக ஒரு மில்க் ஷேக் குடித்தா நல்லாயிருக்கும் இல்லையா? அதுக்கு நான் 1 டம்ளர் அளவு பால் எடுத்துருக்கிறேன். அதோட ரூ அஃப்சா எசன்ஸை ஆட் பண்ண போகிறோம். 2 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். இதில் செம்பருத்தி இலைகள் சேர்ந்துருக்கிறதுனால இரத்த அணுக்களை அதிகப்படுத்தக்கூடியது, அதனால் உடலுக்கு ரொம்பவே நல்லது. இனிப்பு சுவைக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அடுத்து வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்த்துக்கலாம். நல்லா க்ரீமியாக நமக்கு மில்க் ஷேக் வரும். இப்போ நான் பல்ஸ் மோடில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்முடைய சுவையான க்ரீமியான ரூ அஃப்சா மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இதோட இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் சேர்த்து ரூ அஃப்சா எசன்ஸை கொஞ்சம் மேலே விட்டு குடித்தோன்னா இந்த வெயிலுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.